Hello everyone, welcome back to my channel. So இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோ and கிச்சன் ப்ராடக்ட்ஸ்னுடைய ஹால் தான் இருக்க போகுது இந்த வீடியோல. அதாவது ரொம்ப சின்ன கிச்சன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் and எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 பீஸ் கண்டெய்னர் செட்டு. ஸோ இது வந்து ஏர்டைட் கண்டெய்னர் 1100 ml வரைக்கும் இதில் ஸ்டோர் பண்ணலாம். இதை வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நான் வாங்கும்பொழுது ஒயிட் கலர் லீட்ல வந்து அவைலபிளாக இருந்தது. பட் இப்போ வந்து ஒயிட் கலர்லாம் அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருக்குது, பிளாக் கலர் லீட்ல தான் இருக்குது. அண்ட் இதை வந்து நான் ஒரு 380 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கி ஆல்மோஸ்ட் 1 இயர் கிட்ட ஆகுது. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். வந்து பிளாஸ்டிக் டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர் தான். ஸோ இதுலேயே வந்து 6 பீஸ் செட் இருக்குது, 12 பீஸ் செட் இருக்குது. நான் வந்து இனிஷியலாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு 6 பீஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ 6 பீஸ் வந்து 380 அந்த ரேஞ்சில் வருது. அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா, எப்பவுமே கிச்சனுக்கு வந்து இந்த மாதிரி கண்டெய்னர் செட் வாங்கும்போது ஸ்கொயர் ஷேப்ல இருக்க கண்டெய்னர்ஸ் வாங்குங்க. ஏன்னா ரவுண்ட் ஷேப்ல இருக்க கண்டெய்னர்ஸ் வாங்கினீங்கன்னா அதுவே வந்து ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். அண்ட் ஸ்கொயர் ரெக்டாங்கிள் நீங்க வாங்கினீங்கன்னும் போது ஸ்பேஸ் கொஞ்சம் சேவ் பண்ணலாம். அண்ட் இந்த ஸ்டிக்கர் வந்து நான் அமேசான்ல தான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து ஸ்பைஸ் ஜார், கிளாஸ் கண்டெய்னர்ஸ் இல்லை பிளாஸ்டிக் ஸ்டீல் கண்டெய்னர்ஸ்க்குலாம் வந்து லேபிள் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ மோஸ்ட்டாக வந்து இந்த ஸ்டீல் கண்டெய்னர்ஸ்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறத விட இந்த மாதிரி லேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் புதுசாக யாருன்னா வந்து உங்கள் கிச்சனை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க. இந்த லேபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கும் ஒரு அழகான லுக் கொடுக்குது. அண்ட் இதனுடைய ப்ரைஸ் வந்துட்டு 189 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். அண்ட் இதில் வந்து 108 பீசஸ் இருக்குது. அண்ட் இதுலயே வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. அண்ட் கலர் வந்து ஒயிட் அண்ட் பிளாக் 2 கலர்ல இருக்கு. அண்ட் எக்ஸ்பைரி டேட்ஸும் வந்து இதுல நீங்க மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் ஸ்டிக்கர் தான். அண்ட் இது வந்து 6 செட் கிளாஸ் ஜார் கண்டெய்னர். வந்து 1000 ml வரைக்கும் நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் மீஷோல தான் வாங்கியிருந்தேன். பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 500 அந்த ரேஞ்சில தான் வாங்கியிருந்தேன். பிளாஸ்டிக்ஸ்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கிளாஸ் ஜார் கண்டெய்னர்ஸ் கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். பட் இது கொஞ்சம் ஹெவி வெயிட்ல இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும், கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும் இந்த கிளாஸ் ஜார்ஸை. நான் வந்து எக்ஸஸா இருக்க ஐட்டம்ஸ்லாம் இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக தான் யூஸ் பண்றேன். ஸோ ஃப்ரீக்வெண்டா இதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். லுக் வைஸ் பாத்தீங்கன்னா இது கிச்சனுக்கு அழகான லுக் கொடுக்குது. அண்ட் இந்த ஸ்டீல் ரேக் வந்து நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஸோ கவுண்டர் டாப் வந்து சின்னதாக இருக்குன்னும் போது இந்த மாதிரி ரேக் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்பேஸ் இன்னும் கொஞ்சம் சேவ் பண்ணலாம். ஸோ நான் வந்து இதில் ஸ்பைஸ் ஜார்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். ஸ்டவ் பக்கத்துலேயே இந்த மாதிரி வச்சிருந்தேன். இந்த மாதிரி கார்னர்ஸில் வச்சுட்டோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் லிட்ல இருக்க இந்த ஜார்ஸ்லாம் வந்து நான் டிமார்ட்ல வாங்கியிருந்தேன். ஸோ 4 பீஸ் செட்டு 99 ருபீஸ் இது. இந்த எல்லோ லிட்ல இருக்க இந்த ஜார்ஸ்லாம் வந்து ஸ்பார் மார்க்கெட்ல வாங்கியிருந்தேன், மெரினா மால்ல. அண்ட் இதனுடைய ப்ரைஸும் வந்துட்டு 99 ருபீஸ் தான். 4 பீஸ் செட் இருக்கும். அண்ட் இந்த ஜார்ஸ்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் நீங்க வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், மறுபடியும் அதை எல்லாமே ரீஃபில் பண்ணணும். அண்ட் இது வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால யூஸ் பண்றதுக்கு ஈஸியாவே இருக்கு. அண்ட் இந்த ட்ரே வந்து நான் டிமார்ட்ல வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ஆயில் ட்ரேவா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆயில்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு இந்த ட்ரே வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ட்ரே யூஸ் பண்றதுனால ஆயில் ஸ்பில் ஆனாலும் அதை வந்து ஈஸியா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்சர் பாட்டில்ஸும் வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன். இதுலேயே வந்து சைஸ் வைஸ் இருக்குது. 500 ml இருக்குது, 1 லிட்டர் இருக்குது. ஸோ இது வந்து 1 லிட்டர் பாட்டில். அண்ட் இது வந்து 500 ml பாட்டில். இது இந்த 1 லிட்டர் பாட்டிலில் வந்து கடலை எண்ணெய் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அண்ட் இந்த 500 ml பாட்டிலில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது.
கிளாஸ் பாட்டிலில் வந்து நான் நெய்யை ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இப்போ எல்லாமே வாஷ் பண்ணி வச்சிருக்கிறதுனால எம்டியாக இருக்குது, மறுபடியும் ரீஃபில் பண்ணணும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தேன். 500 ml வந்து 90 ருபீஸ். இதில் வந்து ஒன் டைம் யூஸ் பண்ண ஆயில்ஸை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் இந்த பாட்டிலில். அண்ட் இந்த கியூட்டான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலர் கோட்டட் கண்டெய்னர்ஸ் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து 3 பீஸ் செட். இதுலேயே வந்து காஃபி, டீ, சுகர்ன்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது கலரும் வந்து நல்லா வைப்ரண்ட்டாக அழகாக இருந்தது. ஸோ அதனால நான் வாங்கியிருந்தேன் இது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கிறதுனால நான் வாங்கியிருந்தேன். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 தான் இருந்தது. ஸோ 400 to 500 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இது வாங்கியும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 year கிட்ட ஆகுது. இந்த மாதிரி டீ சுகர் கண்டெய்னர் வந்து பிளாஸ்டிக்ஸ்லயும் இருக்கு அண்ட் வுட்லயும் இருக்கு. நான் வந்து ஸ்டீல்ல வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் இதை பார்த்து வாங்கினேன். அண்ட் அது மட்டும் இல்லாம இது வந்து கிச்சன்ல பாக்குறதுக்கே ஒரு அழகான லுக் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இது வந்து ரஸ்ட் ஃப்ரீ அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ வாங்கி ஆல்மோஸ்ட் 1 year கிட்ட ஆகுது. இது வரைக்கும் எந்த ரஸ்டும் ஆகலை. இதுல யூஸ் பண்றதுக்கு நல்லா தான் இருக்கு. அண்ட் இதுல வந்து ப்ரௌன் சுகர் போட்டு வச்சிருக்கேன். ஸோ என்னுடைய பையனுக்கு வந்து ப்ரௌன் சுகர் தான் பிடிக்கும், ஒயிட் சுகரை விட. ஸோ நாட்டு சக்கரை வந்து ஹெல்த்திங்கிறதுனால இந்த சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு நாட்டு சக்கரை தான் பழக்கப்படுத்திட்டோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் நான் வந்து மீஷோல இருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து அட்ஹெசிவ் ஸ்டாண்ட் ஹோல்டர். இது வந்து லைக் மல்டி பர்பஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன்ல யூஸ் பண்ணலாம், இல்லை பாத்ரூம்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இது வந்து கிச்சன்ல யூஸ் பண்றதுக்காக வாங்கியிருந்தேன். பட் எனக்கு வந்து ஸ்டிக் பண்றதுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை. அதனால இதை வந்து நான் பிளைனா கீழே வச்சுட்டேன். இது அழகா நீங்க வால்ல கூட ஸ்டிக் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து அந்த அளவுக்கு வால்ல ஸ்டிக் பண்றதுக்கு எங்கேயுமே செட் ஆகாத மாதிரி இருந்தது. அண்ட் தென் எனக்கு வந்து லைக் ஹெவி வெயிட் தாங்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. அதனால நான் ஜஸ்ட் இதை கீழே வச்சுட்டேன். வந்து அந்த சால்ட் ஜார்லாம் வச்சு பார்த்தேன். பட் எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை. நெக்ஸ்ட் வந்து இந்த சுகர் காஃபி டீ கண்டெய்னர் வந்து இதில் வச்சு பார்த்தேன். எனக்கு என்ன இது இந்த லுக் பிடிச்சிருந்தது. அதனால நான் இதை போய் இதில் வச்சுட்டேன். அண்ட் சின்னதாக ஒரு டெக்கருக்காக நான் இந்த பிளான்டர் இங்கே வச்சிருக்கேன். இது வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான். ஸோ இந்த மாதிரி வச்சிங்கன்னா கிச்சனுக்கு வந்து அழகான லுக் கொடுக்கும். அண்ட் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிஷ் ட்ரைனரை வந்து நான் அமேசான்ல வாங்கியிருந்தேன். ஸோ லிமிட்ரோ ஸ்டீல் அப்படிங்கிற அந்த பிராண்ட்ல இருந்து இதை நான் வாங்கியிருந்தேன். அண்ட் இந்த பேஸ்கெட்க்கு வந்து 180 டிகிரி ஹேண்டில் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லிஃப்ட் பண்றதுக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அண்ட் இதுல வந்து டிட்டாச்சபிள் ட்ரே கொடுத்துருக்கிறதுனால நீங்க அதை ஈஸியா ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுலயே வந்து டபுள் பார்ட்டிஷன் ஸ்பூன் ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஸ்பூன் இல்லைன்னா டீ ஃபில்டர்லாம் வந்து இதுல போட்டு வச்சுக்கலாம். இதோடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா 1300 அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தேன். அண்ட் இந்த நைஃப் ஹோல்டரை வந்து நான் டிமார்ட்ல வாங்கியிருந்தேன். இதுவும் 100 ருபீஸ் அந்த பிரைஸ் ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தேன். அண்ட் சிங்க்குக்கு கீழே இருக்க இந்த ஸ்பேஸ்ல வந்து ரொம்ப ரேரா யூஸ் பண்ற பாத்திரம்லாம் வச்சிருப்பேன். அந்த பாத்திரம்லாம் ஒரு ட்ரேல வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வெளியே எடுத்து யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இந்த ட்ரே வந்து ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. பட் அதுல வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமா இருந்தது. ஸோ நான் வந்து முருகன் ஸ்டோர்ல தான் வாங்கியிருந்தேன். 250 அந்த ரேஞ்சுக்கு வாங்கியிருந்தேன் இந்த ட்ரே. ஸோ இந்த சாப்பரும் கெட்டிலும் பாத்தீங்கன்னா நான் அமேசான்ல தான் வாங்கியிருந்தேன். ஸோ சாப்பர் பார்த்தீங்கன்னா கணேஷ் அப்படிங்கிற பிராண்ட்ல இருந்து வாங்கியிருந்தேன். அண்ட் கெட்டில் வந்து பிரிஸ்டீஜ்ல வாங்கியிருந்தேன். ஸோ வீடியோவில் பார்த்த எல்லா ப்ராடக்டோடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன் வால் டெக்கருக்காக. ஸோ கிச்சன் வந்து கொஞ்சம் டெக்கர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இது வாங்கியிருந்தேன். இது இன்னும் நான் ஃபிக்ஸ் பண்ணலை, ஜஸ்ட் இங்கே ஹேங் பண்ணியிருக்கேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Till then, it's bye bye from Preeti. Thanks for watching.